ஏரி வழியா போயிட்டுருந்தேன். அங்க ஒருத்தர் மீன புடிச்சு தண்ணில விட்டாரு. என்னடா மீன் புடிக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அது இத்தன பெரிய சைஸ் மீன தண்ணில விடுறாரேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அந்த மீன பாருங்க விட்ட உடனே சரியான ஃபாஸ்ட்ல போயிடுச்சு தப்பிச்சுன்னு சொல்லிட்டு. பக்கத்துல போய் பார்த்தா நெறைய பேர் மீன் புடிச்சிட்டு இருந்தாங்க. சரி என்னதான் பண்றாங்கன்னு பார்த்தா ஏகப்பட்ட மீனுங்க. பெரிய பெரிய சைஸுங்க. ஒரு ஒரு மீன் 5 கிலோ, 6 கிலோ, 8 கிலோ அளவுக்குலாம் இருக்கு. இறால பாருங்க எத்தன பெரிய சைஸ பாருங்க. அவர் கையோட பெருசா இருக்கு. ஏகப்பட்ட மீன் புடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க ஒரு 6 கிலோ இருக்கும் அந்த மீன. கரைக்கு குடுக்குறாங்க. கரையில வாங்குறதுக்காக நெறைய பேர் நிக்கிறாங்க. நான் போன டைம் பார்த்தீங்கன்னா லேட்டு. ஆனா நான் இருக்கும்போதே ஒரு 500 கிலோ அளவுக்கு மீன் புடிச்சாங்க. அது காலைலேருந்து புடிச்சிட்டு இருக்காங்களாம். 1000 கிலோவுக்கு மேல புடிச்சிருப்பாங்க. சரியான சைஸுங்க. இந்த மீன் தான் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோஸ நீங்க பார்க்கணும் அப்படின்னா, கீழ லிங்க் குடுத்துருக்கேன். போய் பாருங்க. இத விட நெறைய வீடியோஸு இருக்கு. போய் நம்ம சேனல்ல போய் பாருங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டுருக்கும். மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துறாதீங்க.